அது அது அந்த கலையடா அந்த கலைய இல்ல காக்கா எடுக்காதியா உளுந்துற போது தொட்டினா அப்புறம் அவங்க அம்மா வந்து பிடிக்காது அது விழாதியா வகையா குடிச்சிட்டு இருக்குது இந்த இதுல கட்டுறியா பாரு என்ன பண்றது அது வச்சு பிடிக்குமா மைக்கா கவர்ந்து பின்னாடி குஞ்சு இப்போ தொடாதையா அது இயற்கை அது மழை தான் நனையும் அதில் போடலையா குட்டியா அது உடஞ்சிரியா காத்துல அதில் தான் இருக்கு சுருக்கு போட்டு முதல்ல இது வந்து குட்டி முடி போடாங்க சுருக்கு கழண்டினா வராமல் இருக்க சீக்கிரம் ஊன்ற போது குழந்தைங்க ஊன்ற போது அதுதான் நான் எடுக்கலான்னு சொன்னேன். இல்ல அது ஜஸ்ட்ல இருக்கு பாப்பே, தோல் இல்ல சிக்கன் மாதிரி இருக்கு பாப்பே. ஹாய் காக்கா கொஞ்சம் காப்பாத்துறோம் இன்னைக்கு. நம்மளோட டியூட்டி இன்னைக்கு அதான். காக்கா கொஞ்சம் நான் என்ன ஜட்டி போட சொல்லுங்க. காக்கா கொஞ்சம் காப்பாத்துறதுக்கு கயிறு கட்டி இருக்கோம். வேலை அங்க முட்டை போட்டிருந்தோம்னா முடிஞ்சிச்சு. இந்த கூட காப்பாத்து இல்லை அப்படின்னா பிரச்சனை காக்கா குஞ்சு